நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி கொடிவேரி அணை பகுதியில் இருக்கிற ஒரு பாசன வாய்க்காலில் பதிவு பண்ணுறேன். பாசனத்திற்காக தண்ணீர் நிறுத்திட்டாங்கன்னா நெல் அறுவடை காலம் அப்படிங்கிறதுனால ஒரு அடி தண்ணி தான் இந்த இடத்துல தேங்கி நிற்கிது. கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட கெண்டை ரக மீன் குஞ்சுகள், கிட்டத்தட்ட எல்லாமே அளவில் பார்த்தா ஒரு 5 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. கேமரா வச்சு பதிவு பண்ணும்போது மீன்கள் கிட்ட வரணுங்கிறக்காக பிஸ்கட் வச்சு தான் காணொலியை துவங்கினேன். ஆனால் ரொம்ப அதீதமாக இந்த இடத்துல மீன்கள் இருக்கிறனால ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே, கிட்டத்தட்ட நம்ம பதிவு பண்ணுற இடம் ஃபுல்லாகவே மீன்கள் நிரம்பி தான் இருக்குது. அதுவும் அதனோட செயல்பாடு ரொம்ப வேகமாக இருக்குங்கிறனால நம்ம இந்த மீனுன்னு குறிப்பிட்டு பார்க்குறதுக்குள்ளே அது ஸ்க்ரீனை விட்டு போயிடுது. அந்தளவுக்கு மீன்கள் வேகமாக நீந்துது.